Greeting and welcome to the Undiscovered Universe, the Nature and Science. In the Buduga video, the Nangela known as T37. The Nangela forward Murdu, Budurella forward Murdu, Budurella Murdu, Budurella Ventkoro. A Kanan and Buduga Sumua in Kala Nangundo, positive direction with Tinopudu Nangoria. The part by Gloria. முயற்சி அது நீங்கள் எல்லாம் சக்ஸஸ் நோடோ ஃபஸ்ட் இந்த ஜோன் என்ன ஒன்றதில் கனெக்ஷன் கான்டாக்ட் லைஃப் ஃபேமிலியோக எல்லாத்தையும் கான்டாக்ட் இடது என்பது வந்து இடது கனெக்ஷன் இடது என்பது வந்து இடது எவ்வளோ ஒன்றுனா இது வந்து ஜோலி ஒன்றுனா எடா ஜோலி என்ன ஒன்றதில் அது மற்றவங்க நாங்கள் கஷ்டமாக நாங்கள் எத்த புரிஞ்சோ மற்றவங்க இத்த கஷ்டம் புரிஞ்சோதும்போது அது வந்து இருக்கும் எனக்கு ஜோலி நோண்டா ஃபஸ்ட்டு கனெக்ஷன் அண்ட் கான்டாக்ட் என்னதில் எல்லா கூடம் ஒன்றுங்க ஃபேமிலி போக்கா அப்பா அவ்வே அண்ணன் தம்பரோ சொந்தக்காரோ எல்லா கூடம் கான்டாக்ட் ஆடுது எல்லா கூட சண்டை இல்லை அதில் கனெக்ஷன் இல்லை கனெக்ஷன் இருந்ததில் அவ கூட நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்லை டைரக்டரோடு மாற்றோடதில்லை நாங்கள் வந்து மீட் பண்ண ட்ரை பண்ணுறதில்லை கெட்டு வந்து ட்ரை பண்ணுறதில்லை இதில் நாங்கள் சரி இல்லை நாங்கள் என்ன பண்ணதில் நாங்கள் வந்து கணக்கு கான்டாக்ட் ஆடுது இது அன்னத்தின தம்பை தினே இதை கண்டல ஏதாவது வருஷம் கொடுத்துருக்கோம் ஸோ கண்டலை கண்டல யாரை சுற்றில உங்களுக்கு தெரியாத எல்லாம் தாங்க அது வந்து கான்டாக்ட் இன்னொரு வந்து கனெக்ஷன் கனெக்ஷன் வந்து இருந்தால் அது பேர் அது நாங்கள் கூட நம்ம வந்து அப்புறம் கூட மாற்றினா அவங்க அவங்க கூட மாற்றினா அது வந்து கனெக்ஷன் இப்போ அதை சொல்லி எப்படி சொன்னாங்கன்னு இது ஃபஸ்ட்டு என்ன ஒன்றதில் இ கான்டாக்ட் தொகை நான் ஸ்டோரி என்னங்கன்னு எத்தனை ಒಂದು ಸ್ಕಾಲರ್ ಬಂದು ರಿಟೈರ್ ಪ್ರೊಫೆಸರು ಪ್ರೊಫೆಸರ್ ಕಾಲೇಜ್ ಪ್ರೊಫೆಸರು ರಿಟೈರ್ ಆಗ್ಬಿಟ್ಟು ಲೆಕ್ಚರ್ ಕೊಟ್ಟನ ಲೆಕ್ಚರ್ ಕೊಟ್ಟು ಏನು ಮಾಡಿದೆ ಇದು ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಆ್ಯಂಡ್ ಕನೆಕ್ಷನ್ ಪತ್ತಿ ತವ್ರ ಜೋಲಿ ಏನ ಹೇಗಿದ್ದು ಮಗ ಒಂದು ಮನುಷ್ಯ ಅದು ಪುರಿವಿಲ್ಲ ಅಮ್ಮ ಹೋಗಿ ಸರ್ ನಿಮಗೆ ಮಾತಾಡೋನ ಎಲ್ಲ ಕೇತ ನಿಮಗೆ ಲೆಕ್ಚರ್ಲ ಕೇತ ಏನೋ ನಿಮಗೆ ಇದೆ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಕನೆಕ್ಷನ್ ಎಂಬ ಕಾನ್ಸೆಪ್ಟ್ ಏನಕ್ಕೆ ಪುರಿವಿಲ್ಲ ಆಗ ಮನುಷ್ಯ ಏನಂದರೆ ಪ್ರೊಫೆಸರು ಸರಿ ನಿಮಗೆ ನಿಂಗೆ ಎಲ್ಲಿದ್ದಿ ಹೇಟ್ಟಿದ್ದು ಕೇಳ್ದ ಅವಾಗ ಎಲ್ಲ ಏನ ನಿಂಗೆ ಮನೆಯ ದಾರ್ದಾರ ಇದ್ದಾನೇನಾ ನಾವು ಹೋಗಿದ್ದೇವೆ ಹೋಗಿದ್ದೇವೆ ಒಂದು ಬ್ರದರ್ ಇದ್ದಾನೆ ಒಂದು ಸಿಸ್ಟರ್ ಇದ್ದಾನೆ ಒಂದು ಕಸಿನ್ ಅಂದರೆ ನಂಗೆ ನೋಡೋಕ್ಕಿದ್ದೀಯೋ ಇಲ್ಲೋ ಇದ್ದೀಯೋ ಅದನ್ನು ಸರಿ ಈ ಮಂಚ ಇದೆಲ್ಲ ತೇವಿಲ್ಲದ ಕೇಳಿಕೆ ತೊಗೊಂಡು ಈ ಮಂಚ ನೆಂಚಿದ್ರೆ ವೈಮಿ ಸ್ವಾಮಿ ಈಗ ನಂಗೆ ಹೇಗೋನ ಅಷ್ಟು ಈಗ ಇಲ್ಲದ ಮಣ್ಣವೋ ಕದಾಂದ ಮಣ್ಣವೋ ಹೇಗೋ ಜೋಡಿ ಅಷ್ಟು ಮರಚಿರ್ಬೋದು ಎಣ್ಣೆ ಬಂದ್ಬಿಟ್ಟ ಅದು ಸರಿ ಕೇಪೊಂದು ಮನಸ್ಸು ಇನ್ನೊಂದು ಕಮ ಇನ್ನೊಂದು ಪ್ರೊಫೆಸರ್ ಇನ್ನೊಂದು ಕೇಳಿದ್ದೆ ನೀ ಲಾಸ್ಟ್ ಟೈಮ ನಿನ್ನ ಅಪ್ಪನ ಹೇಗೆ ನೋಡಿದೆ ಅಂತ ನಾ ಲಾಸ್ಟ್ ಟೈಮ ನಾ ನೋಡಿ ಒಂದು ಎಷ್ಟು ತಿಂಗಳು ಆಗ್ಬಿಟ್ಟ ಅಂತ ನಾವು ನೋಡಿ ಒಂದು ಮೂರು ಹತ್ತು ತಿಂಗಳು ಆಗ್ಬಿಟ್ಟ ನಪ್ಪನ ನೋಡಿದೆ ಮೂರತ್ತು ಆಗ ಅಡುತ್ತು ಲಾಸ್ಟ್ ಟೈಮ ನೀ ಕಸಿನ್ ಕೂಡ ಹೇಗೋ ಮಾತಾಡಿದೆ ನಾ ಕಸಿನ್ ಕೂಡ ಮಾತಾಡಿ ಅದು ಒಂದು ಫಂಕ್ಷನ್ ಬಂದ ಆಗ ನಾವು ಹೋದೆ ಹೋಗಿ ಮಾತಾಡಿದ್ದೆ ತಡ್ತು ನಾ ಕನಿಷ್ಠ ಮಾತಾಡೋದು ಸರಿ ಆಗ ನಿಮಗೆ ಲಾಸ್ಟ್ ಟೈಮು ನಿಮಗೆಲ್ಲ ಬಂದು ಇದರಲ್ಲಿ ನಿಮಗೆ ಒಂದು ಒಟ್ಟು ಕುಳಿದು ಇಟ್ಟು ಇಟ್ಟು ತಿಂದು ಇಟ್ಟು ತಿಂದೀರ ನಿಮ್ಮ ಕುಡುಂಬೆಲ್ಲ ಒಟ್ಟು ಕುಳಿ ಇಟ್ಟು ತಿಂದೀರ ಅಣ್ಣ ಅತ್ತಮ್ಮಕ್ಕೆ ರೀಸೆಂಟ್ ಒಂದು ನಡುವಿಲ್ಲ ಎಲ್ಲ ಅಮ್ಮನ ಜೋಡಿ ಏನಂಗೆ ತಾ ತಿಂದುಟ್ಟು ನಾವು ಹೋಗ್ನೆ ಏನಪ್ಪ ತಿಂದು ನಪ್ಪ ಹೋಗ್ನ ನಪ್ಪನ ಕೊಡ ಇನ್ನು ಮಾತಾಡೋ ಟೈಮ್ ಇಲ್ಲ ನಪ್ಪ ಏನ ಕೂಡ ಮಾತಾಡೋದು ನಪ್ಪ ಟೈಮ್ ಇಲ್ಲ ಎಲ್ಲ ಒಬ್ಬೊಬ್ಬರು ಜೋಲಿ ಅದರಿಂದ ಅತ್ತಮ್ಮಕ್ಕೆ ಒಂದು ನಡೋದಿಲ್ಲ ನಾವು ಮೇಯ್ನ ಇದನ್ನೇ ಸುತ್ತ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಎಂಬುದು ನಪ್ಪನ ಸರ್ ಸರ್ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಆಡದೆ ನೀನಪ್ಪನ ಒಂದು ಒಂದು ಜಿಲ್ಲೆ ಅದು ನಪ್ಪನ ಕೂಡ ನೀ ಮಾತಾಡಿ ಒಂದು ಕ್ಲೋಸ್ ಆ ಒಂದು ಜೋಡಿ ಕಣ ಅಂದು ಕ್ಲೋ ಒಂದು ಕಣ್ಣು ಕಣ್ಣು ನೋಡಿ ಮಾತಾಡಿ ಹೆಸರಾಗಿಬಿಟ್ಟು ನಪ್ಪನ ಜನ ಇಟ್ಟಿಟ್ರು ಅದನ್ನ ಹೆಸರು ಬಂದಾಗ ಏನಾದ್ರೆ ಇದು ಕನೆಕ್ಷನ್ ಇಲ್ಲ ಎಂಬುದು ಸರ್ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಆಡದೆ ಅಲ್ಲ ಕನೆಕ್ಷನ್ ಇಲ್ಲ ಅದು ನಂಗೆ ಒಂದು ಅವೇ ಅಪ್ಪ ಅವ್ರಿಗೆ ಕೂಡ ನಮ್ಮ ಎಲ್ಲ ಮಾತಾಡ್ಬಿಟ್ಟಾರೆ ಅಪ್ಪನ ಕೂಡ ಇಷ್ಟು ಮಾತಾಡೋರು ಮತ್ತು ಸ್ವ ಅಣ್ಣ ತಮ್ಮ ಕೂಡ ಎಲ್ಲ ಮಾತಾಡೋ ಟೈಮ್ ಇಲ್ಲ ನಂಗೆ ನಂಗೆ ಜೋಲಿ ಜೋಲಿ ಎಟ್ಟು ಹಿಡಿದ್ರ ಹೋಗ್ಬಿಟ್ರ ಜಾಮ ಇಲ್ಲ ಕೇಳ್ತು ನೋಡಿ ಅವ್ರು ಹೇಗೋ ತಾನ ಕೂಡ ಮಾತಾಡಿದ್ರೆ ಅಣ್ಣ ಕೂಡ ಹೇಗೋ ಮಾತಾಡಿದ್ವಿ ಅಂದರೆ ಅದೇ ನೋಡಲ ಅದೇ ನೋಡಿ ಹತ್ರ ತೋಪಿ ತೋರ್ತು ಮಾತಾಡಿ ಕೊಡೋದು ಒಂದು ಚಿಟಿ ಅಮ್ಮ ಒಂದು ಜೋಲಿ ಮಾತಾಡಿದ್ದು ಅತ್ತಮ್ಮಕ್ಕೆ ಒಂದು ರೇರ ಒಂದು ಅಪ್ಪ ದೂರ ಒಂದು ವರ್ಷ ಮುಂದಿನ ಒಂದು ಹಬ್ಬ ಒಂದು ಆಡಿದ ಮೇಲೆ ಬನ್ನ ಬಂದಲೆಯೋ ಅದೇ ಸರಿ ಏನತ್ತಮ್ಮ ಅದು ತುಂಬ ಸರಿ ನೀನು ಕ್ಲೋಸಾ ಒಂದು ನೀವು ಮಾತಾಡೋದಿಲ್ಲ ಅತ್ತಮ್ಮಕ್ಕೆ ಜೋಡಿ ಇಡದೆ ಅದನ್ನು
ஆக இதுனே சேர்த்தா காண்டாக்ட் நம்பர், காண்டாக்ட் நம்பர் இருந்ததில் நாங்கள் எல்லா பொருளும் கனெக்ட் வித்து வந்து தவிர்த்தோம். அதனால் சார் கனெக்ஷன் இல்லை, கனெக்ஷன் நம்பர் வந்ததில் ஹார்ட் டு ஹார்ட் வைப்பது, கண்ணுக்கும் கண்ணுக்கும் நோடுவது, அதுதான் கனெக்ஷன் பண்ணலாம். மனசுக்கும் மனசுக்கும் மாற்றிடுவது, அதுதான் கனெக்ஷன் பண்ணலாம். ஆ கனெக்ஷன் பண்ணோம் இங்கே நாங்கள் சார் சிட்டி கம்மி வட்டியோகத்திலையோ வண்டியோகத்திலையோ அப்புறம் கனெக்ஷன் மாற்றாடு நாங்கள் என்ன மாற்றாடுவோம், அப்புறம் கூட மாற்றாடு நாங்கள் என்ன நடந்தது, அண்ணத்தம்பர் கூட மாற்றாடு நாங்கள் என்ன நடந்தது, அண்ணத்தம்பர் கூட அகையோ அகையும் மாடுவதில்ல, அகையோ நாங்கள் அகை மாடுவது ஆசைக்கில்ல, அகை மாடாவது அகை மாடவுக்கு இருந்தார், அகை மாடவுக்கு ஜோசி இருந்தார், அகை மாடத்தில் அது பற்றி இல்லை, நாங்கள் உள்ளங்கையும் இல்லை அழகையும் இல்லை உள்ளது. இந்த காரணம் நாங்கள் வந்து அந்த மனசு மனசு கூடி மாற்றாடவங்க நாங்கள் வந்து கான்டாக்ட் இல்லை, கனெக்ஷன் இல்லை, கனெக்ஷன் நாங்கள் கிடையாது. அதுனால் கம்மியாகிட்டு அதுவும் நாங்கள் முடுகிற வந்து நாங்கள் முக்கியமான போதில் நாங்கள் கனெக்ஷன் டெவலப் பண்ணுவோம். கனெக்ஷனுக்கு நேரத்தில் நாங்கள் உபவு மாற்றாடுவதோ ஜோடி காணாமதோ ஜோடி மாற்றாடுவதோ சரியாக வந்து ஒரு டைம் வந்து அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுவதோ அவக்கூட இப்போதோ வச்சு நாங்கள் சொந்த நாங்கள் ஜோலி ஏவோதோ உள்ளி ஜோலி ஏவோதோ உள்ள ஜோலி அட்லி ஏவோதோ அதுனால் அவங்க கேட்போதோ சஜஷன் கேட்போதோ எத்தனை மடாக்கோ என்ன மடாக்கோன்னு கேட்போதோ இதெல்லாம் பந்தல் தா ஆக நாங்கள் கனெக்ஷன் உருவாக்கினேன். அதாவது கனெக்ஷன் என்பது வந்தோ மைண்ட் டு மைண்ட் கனெக்ஷன் அண்ட் சோல் டு சோல் கனெக்ஷன் வைப்போம். ஆ கனெக்ஷன் வந்தோ உன்னதுமே அட்ரா நாங்கள் இப்போ உன்னதுமே அட்ரா தொடர்ந்து பரபரம் அதை தே பிரிஞ்சுட்டு அது இல்லாத கடைசி அப்புறம் கடைசி காலத்துக்கெல்லாம் நாங்கள் அவரை கூட மாத்தாட தொட சொல்லி அப்புறம் காலை ரைட்டு நம்ம கூட கடைசி மாத்தாடுறதுல ஏவோ ஜெனா ஆகத்தான் நான் மாத்தாடுதேன் மாத்தாடணும் கடல அவங்க போடுறதுனா அதோட சரி நாங்கள் அதை பற்றி அவரை போடுவதில்லை. அத்தமாக்க ஜோடி வந்து நான் கனெக்ஷன் பண்ணேன், கனெக்ஷன் பண்ணதும் நீ சரி கம்மியாகி பண்ணுறேன். அதில் வந்து ஏன் பண்ணல கனெக்ஷன் டெவலப் எல்லா வந்தோ சொந்தக்கார கூடா அவை கூட அப்பன் கூட மக்க கூட கனெக்ஷன் நம்ம டெவலப் பண்ணிப்போதோ அடிக்கடி காம்போதோ அடிக்கடி கெட்டு பதப்பிப்போதோ ஏதாவது ஃபங்க்ஷன் வந்து கண்டிப்பாக போகி எல்லாம் கண்டோ அதாவது எத்தனை உள்ளித்தோட ஜோலி கலியோ அத்தே போகி அவர் கண்டோ அது எவ்வளோ அது கெத்தோ அதாவது அது விஷயம் கான்டாக்ட் டிசிசஸ் கான்டாக்ட் வந்து ஃபங்க்ஷன் போனால் அப்போ அப்புறம் அவர் வந்தார் அண்ணத்தப்பருக்கு வந்தார் கணக்கு எல்லாம் வந்தார் அதே கண்டனா நீங்கள் சரி சரி நான் அவாய்ட் பண்ணிட்டு பதில் பண்ணேன் அது விஷயம் கான்டாக்ட் அந்த கனெக்ஷன் பதினத்தில் நாங்கள் அவர்கள் குடும்பத்தை போய் கொஞ்சரித்தோ கொழுதோ கூட மாத்தாடி என்ன பிரச்சனை மனித ஒரு ஜோலியெல்லாம் கணாந்தோ ஏகி கண்ணு கண்ணோடி மாத்தாடி அத்தை மாடது வந்து அனுப்பிச்சிடும் கனெக்ஷன் ஆ கனெக்ஷன் இங்கே டெவலப் பண்ணல அப்புறம் ஒழித்தோம். இது நாங்கள் படுவ சமுதாயக்கு வந்து முக்கியமாக ஜோலி எல்லோரும் டெவலப் பண்ணதோ எல்லோரும் இதை ஷேர் பண்ணதோ ஸ்டோரியில் இதெல்லாம் வந்து அப்புறம் இம்பார்ட்டன்ட் ஜோலி தெய்வ ஜோலியெல்லாம் வந்து நோட ஒதே மாதிரி ஏதோ ஒதே பாசி காரணம் ஒதே பட்சத்தை ஆனால் போதும் அதில் இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் வருது பாயிண்ட்ஸை வந்துட்டு எல்லாம் எல்லாரும் டெவலப் பண்ணிச்சு நாங்கள் ஃபார்வர்ட் படி இல்லைங்க கெத்தினுள்ளே என் அடுத்த பாயிண்ட் என்ன உள்ளதில் நாங்கள் இதுங்க சொந்த நாங்கள் மற்றவங்க கஷ்டம் எனக்கு புரிஞ்சது மற்றவக்கிற அதாவது நாங்கள் மணியோக ஒரு குணவாக என்ன பண்ணுறது அப்போ செல்ல கூட்டுப்போம் செல்ல கூட்டுப்போனதில் அவக்க வந்து ஒரு கேரக்டர் வந்து எல்லா அவக்கத்தான் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டும் போகிறேன் அவக்கத்தை எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ட் அவக்கத்தான் மற்றவங்க பற்றி கவலை இல்லை மற்றவங்க என்ன பண்ணா அவங்க என்ன பண்ணா அத்தம்மா என்ன பண்ணா அவங்க அதை பற்றி கவலை இல்லை மற்ற எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு அத்தம்போது வந்து இது பண்ணுறான் என்ன வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சார் நாங்கள் அப்புறம் செல்ல கொட்ட முடியும் ஆக ஏன்னா அதில் நாங்கள் வந்து மற்றவங்க கஷ்டம் உணர்ந்து உணர்ந்ததில்லை ஸ்டோரி மில்லி ஸ்டோரி மில்லி ஒப்பதோ ஒன்று மஞ்ச வந்தோ என்ன பண்ணதில் அதாவது ஒரு சிம்பிள் ஸ்டோரி தான் காம்ப்ளிகேட்டட் இல்லை என்ன பண்ணதில் அந்த ஜோலியை வந்து இத்த ஏகம் வந்து நாங்கள் அதாவது சொந்த அதாவது நாங்கள் வந்து அது கரெக்ஷனை பற்றி முதலே தான் ஈக நாங்கள் ஏகம் வந்ததுனால நாங்கள் எத்த மற்றவர்கள் கஷ்டம் புரிஞ்சு வரும் தெரிஞ்சுக்கணும் இப்போ வந்து இன்டர்வியூக்காக கம்பெனிக்கு தொட்ட கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு எல்லா எக்ஸாம்ஸ் எல்லாம் வந்து கோர்ஸ் பாஸ் பண்ணிவிட்டேன் பாஸ் பண்ணி நம்ம ஃபைனல் எல்லா எக்ஸாம் பாஸும் ஐ மீன் ஃபைனல் எக்ஸாமுக்கு தப்புது ஃபைனல் வந்து இன்டர்வியூ இன்டர்வியூக்கு போதும் இன்டர்வியூ ஆகும் வந்து இன்டர்வியூ மூணு நாள் லெவல் நடந்தது ஃபஸ்ட் லெவலுக்கு எல்லாம் பாஸ் பண்ணி விட்டு லாஸ்ட் லெவலுக்கு சேர்மேன் வந்து இன்டர்வியூ பண்ணோம் ஆ இன்டர்வியூக்காக ஈ கோர்ஸும் போனேன் ஓப்பன் அம்மா என்ன நடந்ததில் நீ எனக்கு அத்தேனா இமைத்திருக்க நம்பியே இது குவாலிஃபிகேஷன் அதெல்லாம் அவன் நோடியாக இருந்தேன் எல்லாம் அவனா சிவினுள்ள அவன் ப்ரொஃபைல் ரெசியூமினுள்ள எல்லாம் டீட்டெயில் ஆகிக்கிறது அவ்வளோ பார்த்தீங்கன்னா அவளுடைய பெர்ஃபார்மென்ஸோ எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் உழைச்சிட்டேன் உள்ளது இப்போ ஏதாவது நீ ஸ்கூலில் எதாவது அவார்டிச்சியானா இப்போ நான் அவார்டும் தேச்சுல இதெல்லாம் சரி ஓகே என்ன பண்ண ஓகே என்ன மாட்டேறானா என்ன பண்ண ஓகே அவளை கழிச்சிக்கிறாரா தோட்டம் கழிச்சிக்கிறாரா
அத்தேனா சரி, நீ என் அப்புறம் கழிச்செல்லாம் நீ சரி ஏன் மாதிரி நீ அவக்கூட ஹெல்ப் மாடி மாடிதே அத்தேனா ஹெல்ப் பண்ணல அவக்கரே எனக்கு மாடிவே அவக்க என்ன வந்து என்னதில் ஓப்பக்கு என்னதில் அவக்க தோட்ட கழிச்சு கூட மாற்றி வந்து உள்ளங்க புக்க ஓதுவது எஜாமுங்க புக்கை தோதி இருப்பதோ நான் புக்கை ஓதி உள்ளங்க அப்போ என்ன உள்ளங்க கழிச்சு என்ன உள்ளங்க மாடி எடுத்து பண்ணி விட்ரோ அவக்க என்னவோ உலக கழிச்செல்லாம் பிடி போதில் அத்தேனா சரி ஆக அவக்க மாடிதில் வந்துல நின்ன சரி தேட்டுமா இவங்க இந்த கையை ஒன்று தோற சொன்னேன் கையை தோட்டி இவனை கை சாஃப்டாக தட்டுறான் அம்மா கழிச்சு கழிச்சுனா கேட்ட கொண்டு போய் தர கழிச்சு கொண்டு தர கழிச்சு ஓப்பதில்ல கை சாஃப்டாக தட்டுறான் சரி ஆக நீ என்ன கேட்டால் நீ கத்துத்தா இந்த கழிச்சிதார அவக்கா அவக்கா பற்றி நீ என்ன வேணா தின்னா அவக்கு என்ன வேணும் அவக்கு கஷ்டப்பட்டு கழிச்சிதார மோசம் இல்லை அது வந்து விஷயம் வேகவும் இல்லை கழிச்சிதார மாடிதார என்ன கற்றுக்கிட்டா ஈகன் கழிச்சிச்சுனா அவரை நோடுவேன் சரி சரி இந்த மாதிரி மச்சான் அந்த நீ நாய் கோயி நவ்வே நப்பா இல்லைண்ணா கையை வந்து நீ வாஷ் மாட்டு வந்துடு தோயிட்டு வந்துடு தோயிட்டு வந்து நாய்க்கு மாதிரி இன்டர்நியூ கண்டினியூ மாடா இந்த இதோட நீங்கள் இன்டர்நியூச்சு கூட நாய் போய் நவ்வை கையும் தோயிற நப்பன கையும் தோயிற தோகியதுன்னா நாய்க்கு மட்டும் நாங்கள் இன்டர்வியூ கண்டினியூ மாடணும் இமீன் சந்தோகிமையான எத்தனை விட்டது இந்த மச்சா நாங்கள் வந்து இன்டர்வியூக்கு வந்தாலும் இன்டர்வியூ ஒளித்த நோடுவோம் இமையில கையாக தோயிட்டு பார்க்க காத்துட்டு போகும் இவத்த ஜோலியாக இருந்தவா இமீனாகவே இன்னும் ரிஜெக்ட் பண்ணவா இத்தனை பண்ணா இது உள்ளி போஸ்ட்டு உள்ளி போஸ்ட்டு உள்ளி கழிச்சு சிக்கிறாரா இமீன் அள்ளி போய் இன்னும் போயினா அள்ளி போய் மனை போய் சத்து போய் என்ன போய் சரித்து மாக்க இந்த கை தோசம்னா நம்ம கை தோசியா அப்புறம் கை தோசம் தோசியா இவங்க நல்லா கையா நம்ம என்ன தோயினேன் என்ன கை கையை ஒன்று தோயினேன் கையை முட்டின உடனே கையெல்லாம் கர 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 கரட்டுறா எல்லாம் உடம்பு விடுவோம் இல்லையா அடிப்பட்டோ இல்லையா அடிப்பட்டோ இல்லையா அடிப்பட்டோ கெட்டி கிட்டி எல்லாட்டா அதெல்லாம் தோயின உடனே இவங்க ஆக தறியாக்கும் சில அடி முட்டை உடிச்சு ஆளவும் அவக்க கையெல்லாம் வந்து அப்புறம் டேமேஜ் ஆகிட்டுறது இவன் கையெல்லாம் தோய் முடிச்சிட்டோமா அப்புறம் ஓகே சந்திரி கை தோயினா ஏன் விசேஷா இவருக்கு இம்மே இதெல்லாம் பார்க்க அப்புறம் கேட்கல இன்டர்வியூவோ தேக்கல இப்போ தெரிஞ்சு கையில் தோகுதும் தான் இது ஒன்று அவக்கு இன்னும் சரி இன்றைக்கு அவக்கா கை தோகுதுரும் ஈகன உள்ள கையை தோயிட்டு இன்னும் அப்புறம் சந்தோஷம் ஓ சரி மண்ணு தோண்டிடுது வரையும் இந்த மண்ணா தேக்கி அப்போ சரி மண்ணு மறைச்சுனாக்கா இன்னும் அதே இன்டர்வியூக்கா ஏற்ற முடியுமா அது முடியும் ஓதுடனே சேர்மன் கேத்தனா ஏன் சந்தோ ஏன மாடி ஏற்றினா தோயிலே ஏற்றினேன் ஏன மட்டும் தித்தமாட்டு தோயிலே கை ஏற்றாட்டேன் கையெல்லாம் என்ன கை மக்கள் சாஃப்ட் இல்லை அதெல்லாம் அப்புறம் டிஃபிகல்ட்டிஸ் அதாவது பெரிய கஷ்டப்பட்ட கையெல்லாம் கட்டி கட்டி ஆகி இல்லை சில இடம் முட்டை உரிச்சு அத்தமாக கட்டாத்து ஆக எப்படி சேர்மன் என்னதில் நீ இதை பற்றி ஏன் நினச்சிடாத்தேன் நான் என்னத்த வந்து உண்மையாக ஜோடி என்ன கத்தேன் ஏக்கத்தில் நாங்கள் வந்து ஜோலி கழிச்சோதுகையே அவங்க ஏசா கஷ்டப்பட்டுதாரு எப்படின்னா நான் நின்றுத்தது நடத்தேன் நீ ஜோலி நிகழ்த்த அறிவில் அப்போ ஏதோ படுத்து கழிச்சு தான் நினச்சிருந்தேன் இது அவக்க கையை முட்டினோட தறியாக்கோ அவக்க கைக்கு என்ன கைக்கு நோடனே அவக்கிற கையை முட்டினோட தறியாக்கோ அவக்க என்ன அப்புறம் கஷ்டப்பட்டு தான் இது நிலைமை கொஞ்சம் எத்தி வந்தாரேன் கொஞ்சம் ஜோலி கஷ்டப்பட்டு அவங்க நினச்சது மாடோதும் போது அப்புறம் கஷ்டமாக ஜோலித்தான் நாங்கள் ஜோலி நினச்சினேன் நினச்சிட்டு மாடோதும் போது வந்தோ அது ஈஸியாக ஜோலி இல்லை அவக்கவுக்கரை நிறுத்து மாடோதும் அப்புறம் கஷ்டமாக ஜோலி அதெல்லாம் மாடிதாரம் நீங்கள் இது கற்றுத்தேன் ஆக எம்டி என்னதில் சேர்மன் என்னதில் அதாவது அப்புறம் செல்லதை வளர்ந்தவங்க என்னதில் எல்லா அவக்கத்தை ஃபஸ்ட்டும் அவங்க எல்லாத்துக்கும் அவக்கத்தை இப்போது நினச்சிடறேன் அவக்க முந்தோ மற்றவக்கரை கஷ்டப்பட்டு தர எம்போது அவங்க அறியிடும் அவங்க நடக்கிற விட்டாரா வசதி ஆகிட்டாரா ஏற்கனவே அவங்க கஷ்டப்பட்டு கழிச்சிதாரேன் அவங்க எல்லாம் மாடிதாரன் சப்பில்லை அருந்து அவக்க என்னதில் எல்லாத்துக்கும் நாற்ற ஃபஸ்ட்டும் தெம்போ வந்து என்ன பண்ணுறான் நான் என்ன பண்ணுறேன் அவக்க என்ன பண்ணிடுறதில்ல அவக்க முந்தோ மற்றவக்கர் கஷ்டம் ஒன்றும் பதில்லை அவங்க அணா அணத்தை முக்கிய விட்டுறான் அணாட்டில் எல்லாம் மாடாக்கோ அத்தம்போ வந்து என்னங்க வந்து விட்டாரா எனக்கு அத்தமாக இப்போவுக்கு என்ன கம்பெனிக்க தேவையில்லை நாங்கள் வந்து அணக மதிப்பு கொடுக்கணும் உணர்வோ மக்களுடைய உழைப்போ மக்களுடைய அவங்க மற்றக்கூடிய கஷ்டங்களை வந்து அறப்போக்கத்தை கம்பெனி போய் நினச்சினே நீ எத்தமாக கேட்டேன் ஆகியுமே நான் அதில் நான் ஈகத்த சார் வந்து என்ன கட்டின அறிவில் ஈயளவு வந்து கஷ்டம் அடத ஒன்றும் ஜோடியோ அப்போ கெத்தி மாடோன்னு தான் கஷ்டம் வரியாக்கும் நாங்கள் முந்தோ அதுக்கு மாடிதார அவங்க கத்திய மாடிதார அவங்க என்ன கஷ்டம் நாங்கள் ஏகோதில்லை அவப்போ கப்பட்ட கஷ்டம் குழுவே ஏகோதில்லை அவங்க என்ன கழிச்சு அவங்க குழுவி உள்ள மாடி விடுவது அவங்க ஆசைப்பட்டு மாடியார் தப்பில்லை அதில் குழுவை ஏகோதில்லை இத்தமாக மாடோடனே அவக்க முந்தோ அவள் கஷ்டம் உணரம் போக்கத்தான் நாங்கள் வந்தோம் மஞ்சோடு மஞ்சோடி தன்மை அதாவது நீ ஏசக்காயோ அணை சம்பாரிச்சோ ஏசகா அவள் திட்டமாகோ ஏசம் ஒழியமாகோ மற்றவக்கு கஷ்டம் என்ன கொஞ்சம் குண்டை கழிச்சுக்கிதுண்ணா உப்பை குண்டை அப்பாவாலே சொந்தக்காரங்களே கடமைப்பு மகளே பகவ மகளே
கிழிச்சக்காரனே ஆகலி, இன்னும் கீழே கிழிச்சு போகலி, மேலே கிழிச்சு போகலி, அவக்கூடிய கஷ்டம் என்ன, அவக்கூடிய பிரச்சனை என்ன இருந்ததுன்னா நாங்கள் யோசனை மாடத்தான் உண்மையாக தான் மேனேஜ்மெண்ட்டுக்கு தேவை. அதாவது எல்லாவே அணவ வேல்யூ மாடி மாட்டேங்குது இல்லை, அது கொஞ்சம் எல்லாம் உள்ளங்கடா அத்தம்னா எகே நீ இத்தமாக்கு இப்போதால நான் செலக்ட் பண்ணேன். ஆமாம் சரி சார், நான் இத்தமாக்கு தான் நீங்கள் ஏதோ அந்த பாடம் தான் நான் கற்றுக்கிட்டேன், இது வந்து நான் மற்ற இப்போ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தேன். ஏகே ஆமாம் கழிச்சக்கா சரி பண்ண இது ஒரு ஸ்டோரினா ஏன்னா என்னதில் ஃபஸ்ட்டு ஸ்டோரியோக நாங்கள் ஏன்னா மாடியதில் செகண்ட் ஸ்டோரியாக மற்றவுக்க உணர்வுகள் மற்றவர்களுடைய கஷ்டங்கள் மற்றவர்களுடைய ஜோலிக்காக நாங்கள் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். அவருக்கு ஏன மாட்டேங்கிறார் எத்தனை மாட்டேங்கிறார் அது நாங்கள் அட்லீஸ்ட் மனசும் அறுபதுனுங்க. நாங்கள் எல்லாம் நாங்கள் தான் நான் சப்போ கற்றுக்கிட்டேன் நத்த மாடிவிட்டேன் அதெல்லாம் நீ அக்கா நாய் நான் ஓப்பன் பண்ணி கணக்கே ஆக்காரன் ஓப்பன் நீ கணக்கே ஆக்கோது இல்லை. நீ என்ன பண்ணுறதுல அவள் கட்சிதாரே அவங்க அவங்க கஷ்டப்பட்டு கழிச்சுதோ அத்தம்போ என்ன பண்ணி விட்றா அவள் கட்சிதாரேன்னு முடியுங்கன்னா நீ இப்போதோ உந்தாவ ஜோலி ரெண்டாவது ஜோலி நாங்கள் முதல்ல கும்பக்கு ஸ்டோரி என்ன இதில் நாங்கள் இத்தமாக்க நாங்கள் உணர்வுகள் பந்தோ அதாவது உறவுகள் பந்தோ கான்டாக்ட் தொடர்ந்து கனெக்ஷன் தொடரும் மைண்ட் டு மைண்ட் கனெக்ஷன் ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ஷன் நடவோம். நாங்கள் எல்லாரும் தூரம் கொஞ்சம் நல்லையோ அப்போ நடதோ வெளியே நடதோ நான் சொந்த காரம் கொடுக்கா கொண்டாக்கா தொடப்பா நான் ஏந்தில் போய் நோடி மாடி கொஞ்சம் குழு வந்த உழந்தோட குழு மாத்தாடி போகிறது ஓத கண்ட எல்லாம் விழுந்துடா முப்பதெல்லாம் போயிச்சு நம்ம குழுதோ அவள் குழுத கொஞ்சம் ஜோலி ஆகிறா அவங்க ஜோலி மாடுங்க கேத்து இக்காவது டைம் இல்லை அது வேறு டைம் இல்லை இப்போ வேறு அது அந்த மழை சில இடைஞ்சல்லாம் பண்ணுறாமல் அது அது வேறு விஷயம் ஆகுனுங்க. இதெல்லாம் மாடிய கனெக்ஷன் டெவலப்மெண்ட் பண்ணும்போதும் நாங்கள் முக்கியமாக ஜோலி அதுலேருந்தாங்க இதில் கேத்தோ நீங்கள் எல்லாம் நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணுவோம் தேக்கி ஹாப்பி லிவிங் தேக்கி நாங்கள் தேங்க்யூ நன்றி.